ஸோ இந்த ரெயின் அக்குமுலேஷன் அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா எக்ஸ்பெக்டட் ரெயின்ஃபால், அதாவது எவ்வளோ தூரம் மழை பெய்யும் அந்தந்த ஏரியாவில் அப்படின்னு. புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா 125.6 mm அப்படின்னா 12.5 சென்டிமீட்டர் வந்து ரெயின்ஃபால் இருக்கும். இதே நேராக சென்னைக்கு போயிட்டோம்னா ஒரு 7 சென்டிமீட்டர் மழை இருக்கும். அப்படியே நம்ம மதுரை பக்கம் வந்துட்டோம்னா நியர்லி 17 சென்டிமீட்டர் கிட்ட மழை இருக்கும். இதே நம்ம தூத்துக்குடி, திருநெல்வேலி இங்கிட்டலாம் போயிட்டோம்னா 14, 16 இந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது மழை எக்ஸ்பெக்டட் ரெயின்ஃபால் அது. இதே தண்டர் ஸ்டோம் அப்படின்னு கேட்டாங்கன்னா இடி விழுகிறது, எங்கே பயங்கரமாக இடி விழுகுது. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம்